Siberia. First step to success. Subscribe the channel to support our videos. This video deals with professional English for physical science, first year, second semester, unit 3, digital competence. Digital competence appadina enna? Competence means ability or skill or knowledge. So digital la nammude knowledge, nammude skill. First nammalku kuduthirukra topic enna nu paathina, the Fibonacci around us. In the topic pathi passage enna abingiratha paakalam. Adukku munadi pre-reading activity kuduthirukraanga. Do you know who is Leonardo Pisano is? Leonardo Pisano abingiravanga yaaru appdin ketukraanga. Ivangalude name da Fibonacci abingiradhu. And ivangala Leonardo Bonacci, Leonardo of Pisa or Leonardo Vigolo Pisano. So in the names la ellam koopidraanga. Ivar oru Italian mathematician. Ivar da romba famous ana Fibonacci abingira sequence kuduthavanga. Ivar romba talent ana oru western mathematician. Second question, identify this sequence. So keela irukra sequence enna sequence appdinu ketukraanga. So idhila irukra sequence pathinga last two numbers ah add pandrad mooliyama next new number ah kuduthute varraanga. So 1 plus 1 2, 1 plus 2 3, 2 plus 3 5. So idhe maadhiri continuous ah irukra sequence da indha sequence. Indha sequence kaana name enna nu pathinga Fibonacci sequence. Second ungalku Leonardo Pisano ஒரு இத்தாலியன் மேத்தமெட்டீசியன் அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். சோ அவரை பத்தின பேசேஜ் கொடுத்திருக்கிறாங்க. அவர் எங்க பிறந்தாங்க, தென் அவங்களுடைய ஸ்கில் என்ன. சோ இந்த பேசேஜ்ல உங்களுக்கு த கோல்டன் ரேஷியோ அப்படிங்கறதையும் சொல்றாங்க. Fibonacci சீக்வன்ஸ் அப்படிங்கறதுதான் கோல்டன் ரேஷியோ. சோ இது நம்ம டெய்லி லைஃப்ல இருக்கிற நிறைய விஷயங்கள்ல பாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சீட்ஸ்ல சன்ஃபிளவர்ஸ் உடைய சென்டர் பார்ட்ல அண்ட் தென் நிறைய பிளேசஸ்ல இந்த Fibonacci சீக்வன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தென் உங்களுக்கு ஒரு லிங்க்குமே கொடுத்துருக்குறாங்க, அந்த பேசேஜோடைய சோர்ஸ்க்கான லிங்க். தென் இந்த பேசேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வெக்காபுலரி கொடுத்துருக்குறாங்க அண்ட் வெக்காபுலரியோட மீனிங்குமே கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு டாஸ்க் 1 கொடுத்துருக்குறாங்க, வாட்ச் த யூடியூப் வீடியோ அண்ட் ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் வித் அப்ரோப்ரியேட் வேர்டு. ஸோ இங்கே ஒரு லிங்க் கொடுத்துட்டாங்க, அந்த லிங்கை கேட்டுட்ட பிறகு இங்கே இருக்கிற பேசேஜை ஃபில் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க்கான ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். த சீக்வன்ஸ் பிகின்ஸ் வித் த நம்பர் 1 1 2 3 5 8 13 21 34 அண்ட் கண்டினியூஸ் இன்டெஃபினிட்லி. ஈச் நம்பர் இஸ் அட்டைன்ட் பை ஆடிங் த லாஸ்ட் டூ டிஜிட்ஸ் டுகெதர். இஃப் வி வேர் டு டேக் எ பர்ஃபெக்ட் ஆர் கோல்டன் ட்ரையாங்கிள், break it down into small squares based on Fibonacci sequence and divide each with an arc, the pattern begins to take shape. We begin to see Fibonacci spiral. The spiral in and of itself is insignificant. Its important is revealed in where we find it. Take for example the sunflower. The display of its florets or in perfect spiral of 55, 34 and 21. The sequence of Fibonacci, the fruit leaves of the pineapple create the same spiral based on sequence. The pine cone does the same. As currents move through the ocean and the tide rolls onto the shore, the waves that bring in the dyed curve into a spiral that can be mathematically diagrammed onto a plot at the points 1, 1, 2, 3, 5, 8, 13, 21, 34 and 55. Buds on trees, sand dollars, starfish, petals on flowers and especially the nautilus cell are formed with this exact same blueprint. With each segment of growth, the nautilus adds to itself one more value on Fibonacci scale. This blueprint can be seen around us on a small scale every day, but the greatest example of all is directly above our heads. At an average of 1 lakh light years across, even the spiral of the galaxies above us are formed with the exact design that the tiny cell is formed. This sequence
பேசேஜில் அண்டர்லைன் பண்ண ஆன்சர்ஸை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டாஸ்க் 1 கொடுத்துருக்குறாங்க, அரேஞ்ச் த வேர்ட்ஸ் டு ஃபார்ம் ப்ராப்பர் சென்டென்ஸ். இங்கே உங்களுக்கு சென்டென்ஸோட ஃபார்மை சஃபில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, நம்ம ப்ராப்பரான சென்டென்ஸை மேக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன், ரேபிட்ஸ் கேன் ரீப்ரொடியூஸ் வென் தே ஆர் 1 month ஓல்டு. செகண்ட் ஒன், த ஹியூமன் பாடி ப்ரொபோசன்ஸ் கேன் பி டிவைடட் இன் த டேர்ம்ஸ் ஆஃப் கோல்டன் ரேஷியோ. தேர்ட் ஒன், த கோல்டன் ரேஷியோ கேன் பி ஸ்பாட்டட் இன் த க்ரோத் ஆஃப் எ பிளான்ட். Fourth one, scientists has interviewed Babylonian sequence in nature for centuries. Next, உங்களுக்கு post reading activity கொடுத்திருக்காங்க. So உங்களுக்கு the Babylonian around us அப்படிங்கற general topicல essay எழுத சொல்லியிருக்காங்க. So ஏற்கனவே நம்ம மேல பார்த்த topic relatedஆ தான் இங்கேயும் passage எழுத போறோம். So Babylonian sequence அப்படிங்கறது நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்ல பாக்குறோம், எங்கெல்லாம் ஃபிபொனாச்சி சீக்வன்ஸ் இருக்கு, அதை பத்தி தான் இந்த பேசேஜ்ல கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு டாஸ்க் 3, ஸ்டோரி பில்டிங். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா அந்த ஃபிபொனாச்சி சீக்வன்ஸ் மெத்தட ஃபாலோ பண்ணி நம்ம ஸ்டோரி எழுதுற மாதிரி தான் எழுதணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் டாஸ்க் 4 உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, லிசன் டு தி யூடியூப் வீடியோ தட் டெமான்ஸ்ட்ரேட் அண்ட் இன்டர்வியூ வித் லியோனார்டோ ஃபிபொனாச்சி. அண்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், வாட் இஸ் கோல்டன் ரேஷியோ? கோல்டன் ரேஷியோனா என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபிபொனாச்சி சீக்வன்ஸ்ல நம்ம அதை பிரேக் பண்ணும்போது கோல்டன் ரேஷியோ இருக்கு அப்படிங்கறத மேல பார்ப்போம். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் உங்களுக்கு, வாட் இஸ் த ஃபார்முலா ஃபார் ஃபிபொனாச்சி சீக்வன்ஸ்? ஃபிபொனாச்சி சீக்வன்ஸோட ஃபார்முலா என்ன அப்படிங்கறத கேட்டுக்கிறாங்க. ஸோ இங்க இருக்கிற அந்த ஃபார்முலாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தேர்ட் க்வெஸ்சன், வென் வாஸ் ஃபிபொனாச்சி பார்ன்? ஃபிபொனாச்சி எப்ப பிறந்தாங்க? Leonardo Fibonacci was born on 1170 in Pisa. Next, what was Fibonacci's father's profession? Leonardo Fibonacci oda appa enna vela paathanga? His father Guglielmo was a Pisan merchant. So Pisa city la avaru oru merchant ah irundirukranga. Next ungalku pronunciation practice kuduthirukranga. Speculative, intrigue, flower, decipher, exposer. நெக்ஸ்ட் உங்களுக்கு கொடுத்திருக்கிற டாபிக் சாஃப்ட்வேர் லோக்கலைசேஷன் அண்ட் சோசியல் ஜஸ்டிஸ். ஸோ இதுல உங்களுக்கு ப்ரீ ரீடிங் ஆக்டிவிட்டி க்வெஸ்சன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. வாட் சாஃப்ட்வேர் லோக்கலைசேஷன் இஸ்? சாஃப்ட்வேர் லோக்கலைசேஷன்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இட் இஸ் எ ப்ராசஸ் ஆஃப் அடாப்டிங் எ சாஃப்ட்வேர் ப்ராடக்ட் டு தி லிங்குஸ்டிக் கல்ச்சரல் அண்ட் டெக்னிக்கல் ரெக்யர்மெண்ட்ஸ் ஆஃப் எ டார்கெட் மார்க்கெட். அண்ட் செகண்ட் க்வெஸ்சன், வாட் சோசியல் ஜஸ்டிஸ் in the field of computer science is? Answer, software is built by humans and can only be as unbiased as the people responsible for building and evaluated it. Humans da software build pandranga, especially AI and machine learning ay humans da build panni kuduthukranga. And next ungalku or passage kuduthukranga software localization patti. In the passage mundichadukku apperama ungalku அகைன் ஒரு கிளாசரி கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த கிளாசரிக்கு அப்புறமா டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. டாஸ்க் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற லாங்குவேஜஸை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் டாஸ்க் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப்பாக டிவைட் பண்ணிக்க சொல்கிறாங்க, கம்ப்யூட்டர் அண்ட் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களோடது, அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க. ஸோ இந்த மாதிரியான க்வெஸ்சன்ஸ்க்கு ஆன்சர் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. போஸ்ட் ரீடிங் ஆக்டிவிட்டி, டிஜிட்டல் காம்பிடன்ஸ் ஃபார் அகாடமி அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப். இதுல உங்களுக்கு ப்ரீ ரீடிங் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. டிஸ்கஸ் இன் ஸ்மால் குரூப்ஸ் வாட் இஸ் மென்ட் பை டிஜிட்டல் காம்பிடன்ஸ். ஜாட் டவுன் த பாயிண்ட்ஸ். டிஜிட்டல் காம்பிடன்ஸ் அப்படின்னா என்ன, அதனுடைய பாயிண்ட்ஸ் எழுதுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் காம்பிடன்ஸ் அப்படிங்கிறது நம்ம டிஜிட்டல் டெக்னாலஜியை அடாப்ட் பண்ணிக்கிறது, டிஜிட்டல் டெக்னாலஜியை யூஸ் பண்ற எபிலிட்டி நம்ம கிட்ட இருக்கிறது தான் டிஜிட்டல் காம்பிடன்ஸ் அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். டே டு டே லைஃப்ல நம்ம நிறையவே டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் யூஸ் பண்றோம் அண்ட் கம்யூனிகேஷன் டூல்ஸும் நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கறதும் டிஜிட்டல் நம்மளுடைய லைஃப்ல ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு சோர்ஸாகவும் மாறிடுச்சு. ஸோ அதை பத்தின பேசேஜ் தான் இங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பேசேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வைல் ரீடிங் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் உங்களுக்கு, வாட் ஆர் த பேசிக் ஸ்கில்ஸ் இன் ICT? ICT அப்படிங்கிறது இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. ஸோ இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜியில் இருக்கிற பேசிக் ஸ்கில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கிறாங்க. யூசிங் எ கம்ப்யூட்டர் அண்ட் இன்டர்நெட், இன்ஃபர்மேஷன் லிட்ரஸி, ப்ராசஸிங் இன்ஃபர்மேஷன், ப்ரெசன்டிங் இன்ஃபர்மேஷன்,
online communication and collaborations. So these are the basic skills in ICT. Second question, when was the ICT competence standard for teachers launched by UNESCO? So yappo competence standard for teachers launched pannanga in 2013. Third question, what is digital literacy? Digital literacy appadina enna? Individual's ability to find, evaluate and compose clear information through writing and other media on various digital platforms. So digital platforms la individual oda ability avanga eppadi adha use pandranga avangalukku evlo adhu theriyum abingiradha da digital literacy abingiradha solranga. Next fourth question, how many competence does the digital competence framework include? Digital competence oda framework la ethana competence irukku? Digital competence is one of the 8 key competence and refer to the confident and critical usage of the full range of digital technology. Digital competence la motto 8 key competence irukku. Digital competence abingiradhu full range of digital technology use pandra theriyiradhu. நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ற டெக்னாலஜி பத்தின knowledge தான் நம்ம டிஜிட்டல் காம்பிடன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அண்ட் ஃபிஃப்த் க்வெஸ்சன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, the linguistic act of defining is of paramount importance in scientific English. The author has defined digital literacy effectively in this sentence. Attempt a similar one sentence definition of digital competence in your own words. டிஜிட்டல் காம்பிடன்ஸ்னா என்ன அப்படின்னு மேல இருக்கிற பேக்ஸேஜ்ல ரொம்ப கிளியராகவே கொடுத்துருக்குறாங்க. பட் உங்களுடைய ஓன் வேர்ட்ஸ்ல டிஜிட்டல் காம்பிடன்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. டிஜிட்டல் காம்பிடன்ஸ் இஸ் த செட் ஆஃப் ஸ்கில்ஸ், நாலேஜ் அண்ட் ஆட்டிடியூட் தட் எனேபிள் த கான்ஃபிடன்ட் கிரியேட்டிவ் அண்ட் கிரிட்டிக்கல் யூஸ் ஆஃப் டெக்னாலஜிஸ் அண்ட் சிஸ்டம்ஸ். ஸோ நம்ம ரொம்ப எபிலிட்டியோட டெக்னாலஜியை யூஸ் பண்றது தான் டிஜிட்டல் காம்பிடன்ஸ் அப்படின்னு சொல்றோம். அந்த நாலேஜ் தான் டிஜிட்டல் காம்பிடன்ஸ் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் உங்களுக்கு போஸ்ட் கிரேடிங் ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ்ல என்ன கேட்டுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பெனிஃபிட்ஸ் ஆஃப் மல்டிலிங்குவலிசம். மல்டிலிங்குவலிசம் பத்தின பெனிஃபிட்ஸ குரூப்பா டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மல்டிலிங்குவலிசம் அப்படிங்கறது நோயிங் மோர் தென் டூ லாங்குவேஜஸ். செகண்ட் டாஸ்க் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இமேஜின் கண்டக்டிங் அன் இன்டர்வியூ வித் டாக்டர் நீத் கிங்ஸ்டன், an American social psychologist and founder of MIT program in science, technology and society. So, Neith Kingston kuda oru interview conduct pandra madriyana conversation eludha solliirukranga. And the third topic enna nu pathinga, what are some of our cultural aspects that are difficult to translate into or explain in English? Nammudaiya cultural aspects sila vishayangala nama English la translate panna mudiyadhu. டிரான்ஸ்லேட் பண்ணாலும் அது அவ்வளோ எஃபெக்டிவா இருக்காது. சில தமிழ் வேர்ட்ஸ்க்கான இங்கிலீஷ் வேர்ட்ஸ் கிடையவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜ்ல இருக்கிற அஸ்பெக்ட்ஸை நம்மளால அப்படியே என்ன சொல்ல வரும் அப்படிங்கிற ஃபுல் எமோஷன்ஸோட எஃபெக்ட்ஸோட நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அதை பத்தி தான் இந்த பேசேஜ்ல எழுத சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு டாஸ்க் 4 கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பேண்ட் த ஃபாலோயிங் அப்ரிவேஷன்ஸ். இங்க சில லெட்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, அதனுடைய அப்ரிவேஷன்ஸ் கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் SMTP, சிம்பிள் மெயில் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோகால். HTTP, ஹைபர் டெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் புரோட்டோகால். IoT, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ். CLI, கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸ். REST, REST, ரெப்ரசன்டேஷனல் ஸ்டேட் டிரான்ஸ்ஃபர். நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் பிராக்டிஸ் கொடுத்துருக்காங்க, பாசிபிலிட்டி, obvious, jargon, cooperation, localization. Next உங்களுக்கு கொடுத்திருக்கிற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, electronic warfare and defense. So இந்த பேசேஜ் ரீட் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ப்ரீ ரீடிங் ஆக்டிவிட்டி கொடுத்திருக்கிறாங்க. வாட் இஸ் எலக்ட்ரானிக்ஸ், டிஃபைன் இட். எலக்ட்ரானிக்ஸ்னா என்ன? The branch of physics and technology concerned with the design of circuits using transistor and microchips. So அததான் நம்ம எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்றோம். What are the different types of warfare? எந்த மாதிரியான போர் வகைகள்லாம் இருக்கு? ஆன்டி சர்ஃபேஸ் வார்ஃபேர், ஏரியல் வார்ஃபேர், ஆன்டி ஏர்கிராஃப்ட் வார்ஃபேர், அர்மோர்டு வார்ஃபேர், ஆன்டி டேங்க் வார்ஃபேர், கன்வென்ஷனல் வார்ஃபேர், எலக்ட்ரானிக் வார்ஃபேர், சைபர் எலக்ட்ரானிக் வார்ஃபேர்,
horse-based warfare, hybrid warfare, biological warfare, entomological warfare, chemical warfare. So, இத்தனை different types of warfare இருக்குது. Next third question என்னன்னு பாத்தீங்கன்னா mention a few electronic devices that are being used at home. நம்ம வீட்ல யூஸ் பண்ற சில electronic devices உடைய names என்னென்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஹோம் அப்ளையன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசி, வாஷிங் மிஷின், வேக்கம் கிளீனர், மைக்ரோவேவ், இது எல்லாமே எலக்ட்ரானிக் டிவைசஸ் தான். அது மட்டும் இல்லாம ஆடியோ அண்ட் வீடியோ சிஸ்டம் லைக் ஹெட்ஃபோன்ஸ், டிவிடி பிளேயர், விசிஆர், மைக்ரோஃபோன்ஸ், டிவி, லவுட் ஸ்பீக்கர், வீடியோ கேம் கன்சோல்ஸ், ஸோ இது எல்லாமே எலக்ட்ரானிக் டிவைசஸ் தான். இந்த க்வெஸ்சன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பேசேஜ் கொடுத்துருக்காங்க எலக்ட்ரானிக் வார்ஃபேர் பத்தின டீடைல்டு பேசேஜ். இந்த பேசேஜ்ல எலக்ட்ரானிக் வார்ஃபேரை உங்களுக்கு மூணா பிரிச்சு காமிச்சிருக்காங்க. த்ரீ மேஜர் கேட்டகரிஸ் சொல்லி இருக்கிறாங்க, எலக்ட்ரானிக் அட்டாக், எலக்ட்ரானிக் டெஃபென்ஸ், எலக்ட்ரானிக் செல்ஃப் ப்ரொடெக்ஷன். ஸோ எலக்ட்ரானிக் அட்டாக்னா என்ன, அட்டாக் ஏர்கிராஃப்ட் அண்ட் எலக்ட்ரானிக் டெஃபென்ஸ்னா என்ன, அண்ட் ஃபைனலா எலக்ட்ரானிக் செல்ஃப் ப்ரொடெக்ஷன்னா என்ன அப்படிங்கறத டீட்டெயிலாவே கொடுத்துருக்காங்க. இந்த பேசேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு கிளாசரி கொடுத்துருக்காங்க அண்ட் தென் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. டாஸ்க் 1, ரீட் த பேசேஜ் அண்ட் ஃபைண்ட் அவுட் வெதர் தி சென்டென்ஸ் கிவன் பிலோ ஆர் ட்ரூ ஆர் ஃபால்ஸ். சோ மேல இருக்கிற பேசேஜ்ல இருந்து தான் இங்க கீழ நம்ம அதுக்கான ஆன்சர் கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் என்னன்னு பாத்தீங்கன்னா, த இஸ்ரேலி அட்டாக் ஆன் தி சிரியன் நியூக்ளியர் சைட் வாஸ் இன் 2007. ஆன்சர் ட்ரூ. Second question, the Israeli attack on Syria by name Operation Rolling Thunder. Answer false. Israeli attack on Syria உடைய name என்னன்னு பார்த்தீங்கன்னா Operation Outside the Box. Next third question, electronic warfare is the use of electromagnetic spectrum to attack or defend against an opposing group. Answer true. Next question, SA-18 Super Hornets is an aircraft of a US Air Force. Answer false. ஏனா இது ஒரு German Air Force. Next உங்களுக்கு B section கொடுத்திருக்காங்க. Frame sentence on your own using the following words. So கீழ இருக்கிற words ஐ யூஸ் பண்ணி நம்ம sentence frame பண்ணனும். First one, navigation. Navigation is difficult on this river because of hidden rocks. Second one, warfare. The country has a history of warfare. Third one, technology. The company invested heavily in new technology. And the last one, decode. He started running an encrypt match algorithm to decode the message. Next, உங்களுக்கு post reading activity கொடுத்திருக்காங்க. Task 1, listen to the passage read by the instructor and fill in the blanks. So, மேல இருக்கிற அந்த passageல இருந்து தான் இங்கேயும் நம்ம answer பண்ண போறோம். இங்க இருக்கிற answers நீங்க note பண்ணிக்கோங்க. And next, watch the video and make a mind map on the functions of electronic warfare technology. So, in the link la kuduthirukra message use panni neenga mind map ready pannanum solliirukranga. Neenga inga irukra indha image kuda neenga mind map ku use pannikalam. And next task 3 kuduthirukranga, discuss in group how electronic warfare is used in attacks as well as defense. Electronic warfare namma attack pandradhukku நம்மள காப்பாத்திக்கிறதுக்கு நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இங்க இருக்கிற பேசேஜ், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஹஸ் பிகம் அன் இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ் ஆஃப் எனி கண்ட்ரிஸ் டிஃபென்ஸ் பிளானிங். எல்லா கண்ட்ரீஸ்லயுமே ஆர்மில டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ல எலக்ட்ரானிக் வார்ஃபேர் யூஸ் பண்றாங்க. எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ஸ் யூஸ் பண்றது மூலயமா நம்மளுடைய கண்ட்ரியை நம்ம சேஃபாவும் வச்சுக்க முடியும். எனிமீஸ் நம்மள அட்டாக் பண்றதை பத்தின எல்லா ரிப்போர்ட்ஸையும் நம்ம டே டு டே அப்டேட்டா நம்ம வளால வச்சுக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாத்தீங்கன்னா, கிரியேட் எ வ்ளாக் அபவுட் த எலக்ட்ரானிக் டிவைஸ் யூ ஆர் ஃபெமிலியர் வித், பிரசன்டிங் த அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப் ஈச் ஒன் ஆஃப் தம். எலக்ட்ரானிக் டிவைசஸ் பத்தினா அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்க காமனான ஒரு அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. அட்வான்டேஜஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்க்ரீஸ் ப்ரொடக்டிவிட்டி, பெட்டர் கம்யூனிகேஷன், enhanced learning. And at the same time, disadvantages என்ன பார்த்தீங்கன்னா, addiction, less interaction, health issues. So, என்னதான் disadvantages and advantages இருந்தாலும் நம்மளுடைய self-awareness தான் நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கண்ட்ரோலா நம்ம பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் உங்களுக்கு pronunciation practice கொடுத்துருக்குறாங்க. இங்க இருக்கிற வேர்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஒன் ரெக்கனைசன்ஸ், செகண்ட் ஒன்
infrastructure, third one eavesdropping, fourth one technology, and fifth one personal. Next one, passage Bhopal gas tragedy. In the passage kuduthirukranga, passage ku munadi pre-reading activity me kuduthirukranga. Passage na enna? Passage abingirathu toxic gas. Bhopal la romba periya disaster nadandhathu. அந்த டிசாஸ்டர் பத்தி தான் இந்த பேசேஜ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரீ ரீடிங் ஆக்டிவிட்டியில க்வெஸ்சன் கேட்டிருக்காங்க, வாட் டு யூ நோ அபவுட் போபால் கேஸ் ட்ராஜடி, போபால் அணு வெடிப்பு பத்தின இன்சிடென்ட் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் 1984 நடந்தது. யூனியன் கார்பிடே இந்தியா லிமிடெட், இந்த கம்பெனி தான் இந்த இன்சிடென்ட்டுக்கு காரணம். நெக்ஸ்ட் உங்களுக்கு மேக் ஏ லிஸ்ட் ஆஃப் சம் சிமிலர் ட்ராஜடிஸ் காஸ்ட் பை கெமிக்கல் எக்ஸ்ப்ளோஷன். கெமிக்கல் எக்ஸ்போசன்ஸ்னால நடக்கிற பாதிப்புகள் என்ன அப்படிங்கறத கொடுத்திருக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு பேசேஜ் கொடுத்திருக்கிறாங்க, போஸ்டென் அப்படின்னு சொல்லியிருந்தா கார்பனியல் குளோரைடு. போஸ்டென்னா என்ன அப்படிங்கறத பத்தியும் போபால் கேஸ் டிசாஸ்டர் பத்தினா டீட்டெயிலான பேசேஜ் இங்க உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த பேசேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு கிளாசரி கொடுத்திருக்கிறாங்க. கிளாசரிக்கு அப்புறமா ரீடிங் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆயிருது. டாஸ்க் 1, read the text and answer the following questions. Explore how postgen was used in World War 1. World War 1 la postgen eppadi use pannanga. Postgen was used extensively as a choking agent and was responsible for a large majority of chemical warfare deaths. So chemical deaths ku indha postgen da rombave mukkiyamaana oru kaaranam. Next question, do you know who Warren Anderson is and what his role in the Bhopal disaster was? Bhopal disaster, gas disaster நடந்தது அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். சோ இந்த வாரன் ஆண்டர்சன் யாருன்னு கேட்டிருக்காங்க. வாரன் ஆண்டர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா யூனியன் கார்பிடே அப்படிங்கற அந்த கம்பெனியோட சேர்மன் அண்ட் CEO. நெக்ஸ்ட் உங்களுக்கு டாஸ்க் 2 கொடுத்திருக்காங்க, ஆன்சர் தி ஃபாலோயிங் க்வெஸ்சன். மென்ஷன் சம் ஆஃப் தி இண்டஸ்ட்ரியல் யூசஸ் ஆஃப் போஸ்டென். போஸ்டென் கேஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல எதுக்காக யூஸ் பண்றாங்க? Major industrial chemicals used to make plastics and pesticides. So plastics create பண்றதுக்காக, production பண்றதுக்காக இந்த போஸ்டென் அப்படிங்கற gas யூஸ் பண்றாங்க. List out some of the symptoms of போஸ்டென் exposure. போஸ்டென் exposure காரணமா ஏற்படுற symptoms என்னென்ன? Cough, burning sensation, watery eyes, blurred vision, breathing difficulty and skin burning. So இந்த மாதிரியான symptomsலாம் இருக்கும். Next, what caused the release of போஸ்டென் in the Union Carbide plant? Union Carbide plantல இந்த போஸ்டென் ரிலீஸ் ஆனது காரணமா என்ன மாதிரியான ரிசல்ட் நடந்தது? Nearly 5 lakh peoples இதனால பாதிக்கப்பட்டாங்க and 3000 and 10000 peoples first weekலயே இறந்தும் போனாங்க. Define the term acylation briefly in 1 or 2 sentences. Acylation அப்படினா என்னன்னு கேட்டிருக்காங்க. In chemistry, acylation is the process of adding an alkyl group to a compound. So, chemical reactions, chemical compound processing is acylation appdinu solranga. Next question, what was the chemical mixture that caused the Bhopal disaster? Bhopal disaster nadandadukana chemical mixture enna? Bhopal disaster nadandadukana kaaranam enna nu paathina tank la methyl isocyanate irundirukku. அதுல வாட்டர் என்டர் ஆயிருக்கு. இந்த வாட்டர் என்டர் ஆன பிறகு நடந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான் அந்த டிசாஸ்டருக்கு காரணம். நெக்ஸ்ட் உங்களுக்கு போஸ்ட் ரீடிங் ஆக்டிவிட்டி கொடுத்திருக்காங்க. டாஸ்க் 1 என்னன்னு பாத்தீங்கன்னா மேல கொடுத்த பேசேஜஸ்ல இருக்கிற நவுன் வெர்ப் அட்ஜெக்டிவ் வேர்ட்ஸ் எடுத்து மென்ஷன் பண்ண சொல்லி இருக்கிறாங்க. கலர்லெஸ் அட்ஜெக்டிவ், பிளாஸ்டிக் அட்ஜெக்டிவ், ப்ரொடியூசிங் வெர்ப், ஆனுவலி அட்வெர்ப், டேமேஜ் அட்ஜெக்டிவ், எக்ஸ்போசர் நவுன், properly adverb, irreversible adjective, released verb, reactive adjective. Next உங்களுக்கு task 2 கொடுத்திருக்காங்க. Let the class discuss the importance of similar industrial disasters. So போபால் disaster மாதிரியே வேற என்ன மாதிரியான disaster எல்லாம் நடந்திருக்கு, then அத பத்தின informations discuss பண்ண சொல்லி இருக்காங்க. இங்க answer கொடுத்திருக்கிறார். நார்மலா இண்டஸ்ட்ரியல் டிசாஸ்டர் எதனால நடக்குது, அதோடைய causes என்ன அப்படிங்கற ஒரு small passage. நெக்ஸ்ட் உங்களுக்கு டாஸ்க் 3 கொடுத்திருக்காங்க. கிரியேட் எ வெப் பேஜ் ஆன் எ விசாகப்பட்டினம் கேஸ் லீக். சோ இப்ப ரீசெண்டா 2020ல நடந்த விசாகப்பட்டினம் கேஸ் லீக் பத்தின ஒரு வெப் பேஜ் கிரியேட் பண்ண சொல்லி இருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் பிராக்டிஸ் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இஸ்
second one extradic, third one permaceutical, fourth one molecules, and fifth one membranes. இதோட உங்களுக்கு யூனிட் 3ல இருக்கிற லெசன் எக்ஸ்பிளனேஷன் அண்ட் டாஸ்க் ஆன்சர்ஸ் முடிஞ்சது. கீப் சப்போர்ட், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாப்பி லேர்னிங்.